முடியலடா. என்னம்மா வேலையை முடிச்சிட்ட போல நீனு? முடிச்சிட்டேனா? ஐயோ ஏன் நீங்க வேற. அந்த 4வது தெருவுல ஒரே குப்பை, மரம் வந்து மரத்துல இருந்து இலை சும்மா விழுவும்ல, இப்ப மழை பெஞ்சதுனால நிறைய விழுந்துருக்குண்ணே. அதெல்லாம் அள்ளி ஓரமா வச்சிருக்கேன். அந்த தெருமுனையில பெரிய குப்பை தட்டி இருக்குமே, அதுல போட்டுடலான்னு பார்த்தா அது ஏற்கனவே நொம்பி வழியுது. ஒரு ஓரமா வச்சிருக்கேன். இப்ப காத்து அடிச்சதுன்னா திரும்பி தெருவுக்கு வந்துடும். நான் தான் போய் கூட்டணும். ஒரே தலைவலியா இருக்கு. நீங்க வேலையை முடிச்சிட்டீங்க பிள்ளைங்க? எங்க இந்த குறுக்கு தெருல கால்வா அடைச்சு போச்சு, வந்து எடுத்து விடுங்கன்னா ஏற்கனவே மழை தண்ணியும் போயிட்டு இருக்கு. இதுல அடைக்கவே முடியல. போட்டு மண்வெட்டியால அடைக்கிறோம், கடப்பாரால குத்துறோம், போவே இல்லை தண்ணி. ஒரு வழியா உடச்சி கிடச்சி எடுத்து தண்ணியை அனுப்பி விட்டுருக்கேன். இப்ப மறுபடியும் போனோம், மறுபடியும் போய் சரி பண்ணி விடணும். என்னப்பா நீ முடிச்சிய வேலையா? வெறுப்பேத்த சும்மாரியா. அங்க போய் குப்பை அள்ள சொல்லுவாங்கன்னு பார்த்தா டிரைனேஜுக்குள்ள இறங்க சொல்லிட்டாங்க. ஐயோ, டிரைனேஜுக்குள்ள இறங்கினா ஒரே நாத்தம். குத்த டிரைனேஜ் போக மாட்டேங்குது, அடைச்சிக்கிச்சு. மழை டைம் வேற தண்ணி வேற நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. இயல்பு நிலைக்கு சென்னை திரும்பியதுன்னு எங்க பார்த்தாலும் நியூஸ்ல சொல்றாங்க. ஆனா நம்ம மழை வரத்துக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு நம்மளதான் வந்து வேலை செய்ய சொல்றாங்க. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும் போதும் அந்த அடைப்பு எடுத்துருங்க, இந்த அடைப்பு எடுத்துருங்க, நம்மளதான் வேலைக்கு கூப்பிடுறாங்க. மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமும் மக்களை வந்து இயல்பு நிலைக்கு திருப்புறதுக்கு நம்மளதான் வேலை செய்ய சொல்றாங்க. ஆனா நம்ம வாழ்க்கை மட்டும் கடைசி வரைக்கும் இயல்பு நிலைக்கே திரும்பாது போல இருக்கு. என்னத்த நீ சரியா சொன்ன. இந்த மழை நேரத்துல மட்டுமா நம்ம கஷ்டப்படுறோம், சாதாரண நேரத்துல கஷ்டப்படலையா? காலையில 6 மணிக்கு வேலைக்கு வர சொல்றான் அந்த கான்ட்ராக்ட் ஓனர். 6 மணிக்கு வந்து 5 மணிக்கு அனுப்புறாங்க. 8 மணி நேரம் தானே வேலை வாங்கணும், அதுக்கு மேலே வேலை செய்கிறோம். 6 மணிக்கு போய் மெயின் ரோடை போய் க்ளீன் பண்ணுங்கிறாங்க. லாரி, காரு, பஸ்ஸுன்னு எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆக்சிடென்ட் ஆகும். அந்த ஆபத்தெல்லாம் முடிச்சுட்டு தெருக்களில் போய் குப்பையல்ல சொல்கிறாங்க. அங்கே போய் குப்பையல்றோம். நீங்கள் எல்லாரும் காலையில் எந்திரிச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் வேலைக்கு கிளம்பி போகிறீங்க, உங்கள் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க. எங்களுக்கும் குழந்தைங்கள்லாம் இருக்குல்ல, நாங்கள்லாம் அனுப்பக்கூடாதா? நாங்களாம் என்னைக்கு நாங்கள் குழந்தைங்க அனுப்பணும்னு எனக்கு ஞாபகமே இல்லை. என்ன சொல்றேன், நம்ம குப்பை அள்ளுறது பிரச்சனை இல்லை, அதை போயிட்டு சுத்தம் பண்றது பிரச்சனை கிடையாது. குப்பை அள்ளுறதுக்கு வண்டி ஒண்ணு எடுத்துட்டு போறாங்க. அந்த வண்டியில 4 டப்பா தான் இருக்கு. 150 வீடு இருக்கு ஒரு தெருக்குள்ள போனா. அவ்வளவு குப்பையை அந்த டப்பாக்குள்ள போட முடியுதா? டப்பா பத்த மாட்டேங்குது. கீழே கிடக்கிற சாக்கு ஏதாவது எடுத்து சைட்ல கட்டி அதுதான் பண்றோம். சாக்கு வாங்கி தராங்களா அந்த கான்ட்ராக்டர்? அதையும் வாங்கி தர மாட்டாங்க. ஒண்ணு கை காசு போட்டு வாங்குறோம், என்ன இங்கே கிடக்கிற சாக்கை எடுத்து சைட்ல கட்டி குப்பையை வச்சு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. இது நீ சாக்கு பத்தி பேசிட்டு இருக்கே, அந்த வண்டி கான்ட்ராக்ட்காரங்க வண்டி கொடுக்குறாங்களே, அது சரியா போயிடுச்சுன்னா சரி பண்ணி தராங்களா? இல்ல சரியெல்லாம் போச்சுன்னா காசாவது தராங்களா சரி பண்ண? கிடையாது. நம்மளே குப்பையை வாங்கி அந்த கவர், பால் கவர் தனியா, பிளாஸ்டிக் தனியா பிரிச்சு அதை வித்து அதுல வர காசுல நம்ம சரி பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இந்த தள்ளு வண்டி இருந்ததுல, அதுவே இருந்திருக்கலாம். இந்த 6 மணிக்கு வரமே டீ வாங்கி தராங்களா, இல்ல சாப்பாடு டிஃபன் லஞ்ச் வாங்கி தராங்களா? எதுவுமே கிடையாதுப்பா. மத்தியானம் இந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு குடோனுக்கு போனதுக்கு அப்புறம் பிரிக்க சொல்றாங்க. அங்க போய் பிரிச்சா இந்த லப்பர் கை க்ளோஸ் கேட்குறோம், அதையும் கொடுக்க மாட்டாங்க. மாஸ்க் கொடுக்க மாட்டாங்க, ஷூ கொடுக்க மாட்டாங்க. போய் அப்படியே பிரிங்கிறாங்க. அந்த குப்பையை பிரிச்சா நிறைய வீட்டில் இந்த சுகருக்கு போடுற இன்ஜெக்ஷன்லாம் அதில் வருது. நிறைய வீட்டில் இந்த பீரியட்ஸ் பேடு கைக்கு வருது. அப்புறம் அந்த என்னது குழந்தைங்களோட மலம் அதில் வருது. கெட்டு போன சாப்பாடு, குழம்பு, என்னென்னமோ வருது. தோல் நோய், சுவாச பிரச்சனை, என்ன நோயெல்லாம் வருமோ. ஆனால் எந்த அடிப்படை வசதி இல்லாமல் நம்ம தான் டெய்லி உட்காந்து அதில் வேலை செய்கிறோம். இதில் என்ன தெரியுமா, இப்போ குப்பையை பிரித்து வாங்கன்றாங்களே. ஏதாவது ஒரு வீட்டில் பிரித்து கொடுக்கலன்னா அதை நம்ம வாங்கிட்டு வந்துட்டோன்னா நீ ஏன் பிரித்து வாங்கலை, உன் சம்பளத்தில் கட் பண்ணுறேன்னு ஓனர் மிரட்டுறாரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோமே, ஏதாவது ஒரு வீட்டுக்கு போனால் மரியாதை தராங்களா நமக்கு? இங்கே வா இந்த குப்பையை எடுத்துட்டு போ, போயா அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒரு சில வீட்டுல கொடுக்குறாங்க மரியாதை. பலகாரம், அந்த ஃபெஸ்டிவல் டைம்ல பலகாரம் கொடுக்குறாங்க. அது இல்லாம அந்த டீ காசு அப்படி இப்படின்னு ட்ரெஸ் எல்லாம் கூட எடுத்து கொடுப்பாங்க. ஒரு சில வீட்டுல மரியாதை கொடுக்குறாங்க, இல்லைன்னா சொல்ல. இருந்தாலும் மரியாதை நடத்தினா நல்லா இருக்கும்ல, அப்படி நடத்துறதே கிடையாது. இவ்வளவு கஷ்டப்படுறோமே. இந்த சென்னை முழுக்க 2 கான்ட்ராக்ட், இந்த ராம்கி, உபாரா, ஏதோ 2 கான்ட்ராக்ட் ஆளுங்க தான் வேலை செய்யறாங்க. 200 வார்டு எடுத்து. இவ்வளவு செய்யறமே, நமக்கு சம்பளம் வருதா? அடிப்படை சம்பளம் வெறும் 8000 12,000 கொடுக்குறாங்க. அடிப்படை சம்பளம் கூட கொடுக்க மாட்டாங்க. பாதுகாப்பான வேலை இல்லை, தொழிலாளர் சட்டத்தை மதிக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு விதவிதமா பேரு. என்னது துப்புரவு பணியாளர்கள். அப்புறம் ஆட்சி மாறினோடனே ஒரு புது பேர் வேற கொடுத்தாங்களே போன ஆட்சியில், என்னது தூய்மை முதன்மை பணியாளர்கள். பேர் தான் மாறுது, வாழ்க்கை மாறல, பேர் தான் மாறுது. எதுவும் நீங்க வேற அரசியல் கட்சிக்காரங்களாவது நமக்காக குரல் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒன்னும் கிடையாது. மாநாடு நடத்துறாங்க. மாநாட்டுல யாராவது ஒருத்தராவது மாநாடுக்கு வரவங்க குப்பையை குப்பை தொட்டில போடுங்கப்பான்னு எந்த அரசியல் தலைவராவது சொல்றாங்களா? குப்பையை அப்படியே போட்டு போறாங்க. அதையும் நம்ம தான் உட்காந்து சுத்தம் பண்ணிட்டு கிடக்குறோம். இப்ப சமீபத்துல அந்த இது நடந்துச்சு, அந்த ஏர் ஷோவா எதுவும் நடந்துச்சு. அவ்வளவு குப்பை போட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் கஷ்டப்பட்டு சுத்தம் பண்ணி இது பண்ண. யாராவது குப்பை தொட்டி குப்பையில போட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும்? டன் கணக்குல குப்பை சேர்ந்துச்சு. இந்த வீடியோ பாருங்களேன்.
திருப்பூர்ல வெள்ளமா ஒரே பிளாஸ்டிக். அப்பா இவ்வளவு பிளாஸ்டிக்கா அப்படின்னு நம்ம மக்கள்லாம் வீடியோ பார்க்கும்போது இப்படி பார்த்துட்டு சே இவரக்கற்ற மனித பிறவிகள் பாய்வுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ ஸ்வைப் பண்ணுவாங்க. ஆனா இந்த குப்பையிலும் கீழே இறங்கி ஸ்வைப் பண்றது யாரு? தரையில நாம தான். இந்த குப்பையும் டன் கணக்குல இருக்க குப்பையும் பிரிச்சு அந்த அடப்பெல்லாம் எடுத்து சீராக்க வேண்டியது நாங்க தான். எங்க உயிரை கொடுத்து வேலை செய்யறோம். ஆனா எங்களுக்கு இது மட்டும் இல்லை, இப்போ வந்து இந்த மாதிரி தூய்மை பணியில் வந்து என்ன மாதிரி பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி பெண்கள் பெரும்பாலும் எப்படி இருப்பாங்க? ஒன்று கணவன் சரியில்லை, வருமானத்துக்கு வழி இல்லைன்னு வந்தவங்களா இருப்பாங்க, இல்லைனா கணவனால் கைவிடப்பட்டவங்களா இருப்பாங்க, அப்படி இல்லைனா கணவனை இழந்தவங்களா இருப்பாங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இப்போ வருமானத்துக்கு என்ன பண்ணுறது, நாங்கள் இந்த வேலைக்கு வந்துடுறோம். இப்போ தூய்மை பணியாளராக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா இதுவும் ஒரு வேலை தான். நீங்கள் நாங்கள் வீட்டு பக்கம் வரும்போது எச்சி வா போ அப்படிலாம் கூப்பிடாம எங்களையும் மரியாதையாக நடத்துங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். இதுதான் எங்களோட முக்கியமான கோரிக்கை. இது மட்டும் இல்லாமல் குப்பையை தயவு செஞ்சு பிரித்து கொடுங்க. அதே மாதிரி அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கிற ஒரு கோரிக்கை என்னன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு கொடுங்க, ஊதியத்தில் உயர்வு கொடுங்க. இதை தான் நாங்கள் கேட்குறோம். வாப்பா போவோம் சீக்கிரம் அப்பா. ஊர் ஃபுல்லா ரொம்ப மழை பெஞ்சிருக்குல்ல, அதனால அவங்கள மீட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டு போறதுக்காக நான் வந்திருக்கோம். நாங்க தான் ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம். ஓ அடுத்த மாசம் வர மலைக்கு இப்ப முன்னெச்சரிக்கையா? அடுத்த மாசம் வர மலைக்கு இதுங்க அதுக்கு அடுத்த மாசம் வருவோம். சரி, முந்தானேத்து பெஞ்ச மலைக்காக வந்திருக்கோம். இப்ப நீங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணீங்கன்னா உங்களை அப்படி பாதுகாப்பான இடத்துல இருந்து இப்படி தூக்கிட்டு போய் மறுபடியும் பாதுகாப்பான இடத்துல வச்சிருவோம். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. பாதுகாப்பு இல்லையா? ஆமா. ஓகே, அங்க என்ன பண்ணுவீங்க? அங்க ஒரு மண்டபம் வச்சிருக்கோம், அங்க சாப்பாடு தண்ணி எல்லாமே இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு போட்டோம் முடிஞ்சிடும் எல்லாமே. சரி நீங்க போங்க. நீங்களே வந்துறீங்க, தூக்கிட்டு போறோம். போட்லாம் ரெடியா இருக்கு. நடந்தே வந்துடலாம், சும்மா தண்ணி எல்லாம் போயிடுச்சு. நீங்க போங்க. நல்ல பேஷண்டா இருக்காரு, கோஆபரேட் பண்றாரு. சரி சீக்கிரம் வந்துருங்க. யாராவது வந்தாங்கன்னா இப்பதான் எங்களை ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம் மீட்டு பாதுகாத்து எங்களை சேஃப் ஆக்கி இருக்காங்கன்னு மட்டும் சொல்லுங்க. வேற எதுவும் சொல்ல வேணும். ஓகே ஓகே. தண்ணியே வடிஞ்சிடுச்சு, காப்பாத்துறேன் சாப்பாடு தரேன்னு வந்துட்டாங்க பாரு. லேடிஸ் வீடுபா, கொஞ்சம் எல்லாம் கேமராலாம் ரெடியா வச்சுக்கோங்க. மா பாத்து வாமா, சீக்கிரம் வாமா. மாமா சொல்லுங்க, என்ன வேணும்? நம்ம ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம்ல இருந்து வந்திருக்கோம்மா. ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம் அது உங்களுக்கு புரியாதுமா, நாங்க செயல்ல தான் காட்டுவோம் நாங்க யாருன்னு. அதாவது உங்களை வந்து முதல்ல இப்ப நாங்க இங்க இருந்து மீட்கணும், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. மழை பெஞ்சு பயங்கரமான பிரச்சனைகள் ஆயிட்டு இருக்கு. அதனால உங்களை இங்க இருந்து மீட்டு உங்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போக போறோம். போட் ரெடியா இருக்கு, உடனே வந்தீங்கன்னா நான் உங்களை சேஃபா கொண்டு போயிருவோம். வாங்க. ஓ, தரையில எல்லாம் நீங்க போட் ஓட்டுவீங்களா? அது எப்படி? தண்ணி நிக்கிற இடத்துல போட்டை நிப்பாட்டு இருக்கோம், அங்க வரைக்கும் போயிட்டு நம்ம போட்ல ஏறிக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம். அதாவது மழை பெஞ்சு முடிச்சு தண்ணி கட்டி நின்று அது வடிஞ்சு என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருந்தாங்க. அவரே வேலைக்கு வர சொல்லிட்டாங்க. குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டுருந்தாங்க. அந்த குழந்தைங்களையே ஸ்கூலுக்கு வர சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் காப்பாற்ற வந்திருக்கீங்க. சரி விடுமா, இப்பயாவது இறங்கி இருக்கமே சந்தோஷப்படுங்கம்மா. எதிர்கட்சியா நாங்களாம் எவ்வளவு சாதிச்சுக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து வாங்க. நீங்க வந்து வானிலையை வந்து கணிக்க முடியாதுமா. ரெட் அலர்ட்னு பீதியை கிளப்புனாங்க, எல்லாரும் பயத்துக்கிட்டு இருந்தோம். பார்த்தா மறுநாள் மழையே இல்லை, ஆரஞ்சு அலர்ட்னாங்க. வெயில் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி நாளைக்கு மழையே பெய்யாதும்பாங்க, புயலே வெள்ளமே வரலாமா. அதனால முன்னெச்சரிக்கை ஏற்பாடா வீட்டுல இருக்க மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு பட்டுன்னு ஏறுங்க. பட்டுன்னு போறோம், ஒரு போட்டோ எடுக்கிறோம், பட்டுன்னு முடிச்சிடலாம். வாங்க. எங்க உங்க தலைவர் எங்க பாக்கணும்? உங்க தலைவர் பொதுச்செயலரா? அவர் இதுக்கெல்லாம் வரமாட்டார்ல. இதுக்கெல்லாம் வரமாட்டார். அதாவது எதிர்கட்சி, உங்களுக்கே தெரியும் மழை வந்ததுன்னா எந்தெந்த பகுதிகள் பாதிக்கப்படும், எந்த மக்களுக்கு என்ன மாதிரி உதவி தேவைன்னு. நீங்க முன்னாடியே ஆட்களை இறக்கி அந்த மக்களுக்கான உதவிகளை செய்யறது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுன்னு பண்ணியிருந்தீங்கன்னா மக்களே இம்ப்ரெஸ் ஆயிருப்பாங்க. ஆனா உட்காந்துட்டு அப்பெல்லாம் அறிக்கை விட்டுட்டு இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து எதுக்கு என்ன வரலையா? எப்ப போப்பா, வேற வேலை இல்ல. விட வேற வேலை விட்டு போவா, நம்ம ஆளுங்களா பார்த்து கூட்டு போவோம். இங்கதான்டா அவன் புயல் வெயில் மழை எதுவா இருந்தாலும் டெய்லி ஒரு நாள் விடாம வருவான். ஏன் மாப்பிள்ள, என்ன மழை புயல் அடிச்சாலும் அந்த ஒயின் ஷாப் மட்டும் லீவ் விட மாட்டாங்களே?